என் கையில் இருக்கிற இந்த ஃபோன் தான் வேர்ல்ட்லயே ஸ்மாலஸ்ட் ஃபோன். நீ பார்த்த ஐ மீன் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுலேயே இதுதான் ஸ்மாலஸ்ட் ஃபோன். இந்த ஃபோன் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடல. இந்த ஃபோனோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். பாக்ஸில் சிம்பிளாக ஒரு ஃபோன், ஒரு மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் அண்ட் வியர்டாக ஒரு ஆக்சசரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறது எண்ட் ஆஃப் த வீடியோவில் பார்ப்போம். பார்க்க இத்தனோண்டு இருக்கிற இந்த ஃபோனில் 2 சிம் போட்டுக்கலாம், ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். சிம் கார்டு போடுறது ஓகே, பட் மெமரி கார்டு எங்கடா போடுறதுன்னு பார்த்தா உள்பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம் கார்டை ரிமூவ் பண்ணணும்னா இந்த மெமரி கார்டை ரிமூவ் பண்ணாதான் முடியும். அடுத்ததா இதோட பேட்டரி. இந்த ஃபோனுக்கு இவ்வளோ பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் விட எனக்கு இந்த ஃபோனில் பிடிச்ச ஃபீச்சர் என்ன அப்படின்னா, இது சிம்பிளாக உங்கள் ஃபோனோட பேர் பண்ணிக்கிட்டு சிம் கார்டே போடாமல் ஒரு ப்ளூடூத் டெய்லராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணி என் ஃபோன்லேருந்து நான் கால் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ மெசேஜும் பண்ணிக்கலாம், கால் லாக்ஸையும் சிங்க்ரோனைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மொபைலுக்கு கொடுத்த வேர்டான ஆக்சசரி இதுதான். இதை உங்கள் ஃபோனோட பேக் கேஸோட லாக் பண்ணிக்கிட்டு ப்ளூடூத் இயர்ஃபோன் மாதிரி வேர் பண்ணி பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் இது அந்த அளவு ரிலேபிளாக இல்லை. இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இதோட பேட்டரி பேக்கப் எப்படி இருக்குது, அண்ட் ஆல்சோ எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரையும் இது நல்லா ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க.